பிரைஸ் லார்ட் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நமது ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சகோதரன் ஜெபித்தது போல பாரப்பட்டு ஜெபித்தார், நமக்கு எல்லாருக்காகவும் ஜெபித்தார். அவர் ஒரு விஷயத்த மையமா ஜெபிக்கிறப்ப சொல்றது, கர்த்தர் வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படும் போது அவரை நம்ம தகுதியோட தரிசிக்கணும்னு சொல்லின்ற விஷயத்த அவர் மையப்படுத்தி ஜெபம் பண்ணார். அது மட்டும் இல்லாம இன்னொரு காரியத்தையும் அவர் நினைவு கூர்ந்த நேரத்துல, நம்ம கர்த்தருடைய அன்பில் நாங்கள் நிலைத்திருக்கணும், இயேசுவே உங்க அன்பில் நிலைத்திருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ணார். இதை மையமா வச்சுதான் கர்த்தர் அன்னைக்கு நமக்கு சில வசனங்களை கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாரும் ரட்சிப்பின் பாதையில வந்திருக்கிறோம். எல்லாரும் பல சபைகள்ல இருந்து பிரிந்து கள்ள சபைகளை விட்டு நம்ம இதுதான் உண்மையான சபை அப்படின்னு தெரிந்து கொண்டு கர்த்தர் உண்டாக்கின அவர் சரீரமாக சபை இதுதான்றத உணர்ந்து நம்ம எல்லாரும் அந்த சபைகளை விட்டு ஒரு சேஞ்சுக்கு எல்லாரும் நார்மலா பார்க்கிறப்போ ஒரு சேஞ்சை எல்லாரும் எதிர்கொள்றதுக்கு தயக்கப்படுறாங்க. இப்போ இன்னைக்கு நீங்க போய் சத்தியம் சொல்றீங்க, பாரம்பரியமா சில பேர் சபைகள்ல இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம போய் சொல்றப்போ வசனங்கள் தெரியுது, வசனங்களுக்கு இதுதான் கரெக்ட்னு புரியுது. ஆனாலும் அவங்க அறிவு இதை ஏத்துக்கிறதுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. அதனால அது மட்டும் இல்லாம அந்த சேஞ்ச வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு அவங்க பிரயாசப்படுகிறது இல்லை. அந்த டிசிஷன், அந்த போல்டா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு அவங்க தயக்கப்படுறாங்க. ஆனாலும் நம்ம அப்படி இல்லை. நம்ம எல்லாரும் அந்த போல்டா ஒரு முடிவு எடுத்துட்டு இதுதான் சத்தியம்னு உணர்ந்து நம்ம எல்லாரும் ஒரு படியை எடுத்து வச்சிருக்கிறோம். ரட்சிப்பின் பாதையில நம்ம பல படிகளை எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனாலும் நாம் ரட்சிப்பு நிறைவேற நம்ம பிரயாசப்படணும். கர்த்தராக இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அவரை தரிசிப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அதுக்கு நம்ம ரட்சிப்பின் பாதையில ஒவ்வொரு நாளும் நடக்கணுன்றதான் கர்த்தருடைய சித்தமா இருக்கு. இதை மையமா வச்சுதான் இன்னைக்கு கர்த்தர் சில வசனங்களை கொடுத்திருக்காரு. வாசிப்போம். 1 கொரிந்தியர்ல 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 15 வரை. 1 Corinthians 3:10-15. எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்ப ஆசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன், வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறார். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும். ஆமென். ஆமென். அதுவும் அக்கினியினால் தப்பினது போல, அக்கினியில் இடப்பட்டு தப்பினது போல இருக்கும்ன்றத இந்த வசனங்கள் கடைசியா நமக்கு முடியுது. நம்ம எல்லாரும் இப்போ கர்த்தரை அறிகிற அறிவில வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் விசுவாசிகள் அல்ல, நம்ம எல்லாரும் சீஷர்களா இருக்கிற நாம மற்ற சீஷர்களை உருவாக்கணும்னு சொல்லி கர்த்தருடைய கற்பனை நமக்கு எல்லாத்துக்கும் அறிந்ததே. நம்ம கிளம்பி போகிறோம், அநேக ஆத்துமாக்களுக்கு சத்தியங்களை சொல்றோம். அவங்க சில பேர் ஏத்துக்கவும் செய்யறாங்க. அப்போ நம்ம இங்க பவுல் சொல்றாரு, எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன், வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான், அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன் அப்படின்னு சொல்லி பார்க்கிற இந்த வசனங்கள் நமக்கு சொல்லுது. அப்போ நம்ம எல்லாரும் பிரயாசப்பட்டு போகிறோம். ஒரு ஹிந்து சகோதரருக்கோ சகோதரிகளுக்கோ இல்ல இயேசு அறியாத பிள்ளைகளுக்கு நம்ம சத்தியம் சொல்லி கொடுக்கிறோம். வசனங்களை விதைக்கிறோம். அந்த வசனம் விதைச்சதுக்கு அப்புறம் அது கர்த்தர் விளைவிக்க செய்வார், நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த வசனம் சொல்றது போல, நான் சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன், வேறொருவன் அதன் மேல கட்டுகிறான்றது பாக்குறோம். சோ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பங்கு இருக்கு. ஒருவர் நடுகிறார், ஒருவர் நீர் பாய்ச்சுகிறார். அல்டிமேட்லி அதை விளைவிக்க செய்வர் தேவன் தான். நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப நம்ம எல்லாரும் பிரயாசப்பட்டு ஓடுறோம். ஆனாலும் அக்கினியானது சோதிக்கப்படும்ன்றத பார்க்கிறோம். நம்ம செய்கிற வேலைப்பாடுகள் அக்கினியின் மூலமா சோதிக்கப்படும்ன்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம சொல்லுகிற ஆத்துமாக்கள் அவங்க வசனத்துல நிலைச்சு நிக்கணும், அவங்களும் சோதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா இதை விட முக்கியமான காரியம் என்னன்னா, நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நாமும் சோதிக்கப்படுவோம், நம்முடைய விசுவாசமும் சோதிக்கப்படும்ன்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் அந்த கடைசி வசனம் சொல்றது பாருங்க, ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான், அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும். அப்போ நான் வசனங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டு நான் உள்ள வந்துட்டேன், அதனால நான் பரலோகத்துக்கு போயிருவேன் அப்படின்ற அந்த எண்ணங்கள் நமக்கு இல்லாம, நமக்கும் விசுவாசத்துல சோதனை வரும், நாமும் அதை மீண்டுதான் வரணும்ன்ற விஷயத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் அந்த பழைய சபைகள்ல இந்த வார்த்தைகளை அநேகம் பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு,
இப்ப ரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் வசனங்கள் என்ன சொல்லுது? உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அப்போ ஞானஸ்நான தேதி தான் என்னோட ரட்சிப்பின் தேதி. ஞானஸ்நானம் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் பரலோகத்துக்கு போயிருவேன் அப்படின்ற எண்ணங்கள் இல்லாம, நம்ம ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் பாதையில் நடக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம வசனங்கள் சொல்லுது இந்த இடத்துல, நம்முடைய விசுவாசம் கண்டிப்பாக சோதிக்கப்படும். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும்ன்றதை நம்ம எங்க புரிஞ்சுக்கிறோம். சோ நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், தேவன் ஒருவரேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ஞானஸ்தானம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வாங்கிட்டேன், எனக்கு அநேக வசனங்கள் தெரியும், அதனால நான் வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள போயிருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்னா நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம்ன்றதை நம்ம உணரணும். ஏன்னா கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்றதுதான் வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. வாசிப்போம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் வசனம் 12. பிலிப்பியன்ஸ் 2:12. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஆமென். ஆமென். உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் அது மட்டும் எழுதியிருக்கலாமே. ஆனாலும் ஆவியானவர் இங்க இந்த வசனத்தை பாத்தீங்கன்னா, பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் அப்படின்றாரு. அப்போ நான் வந்து ஒரு அடி எடுத்து வச்சுட்டேன். எவ்வளவோ மாற்றங்கள் வந்து என் வாழ்க்கையில வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். கர்த்தரை அறிகிற அறிவில வளர்ந்திருக்கேன். பாரம்பரிய சபைகளை விட்டு இருக்கேன். எவ்வளவோ எதிர்ப்பு எனக்கு எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து உள்ள வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் நான் ரட்சிப்பின் பாதையில் நடந்துட்டு இருக்கிறேன். அந்த ரட்சிப்பு பாதையில் நடக்கிறப்போ நான் அதை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நான் பிரயாசப்படுகிறேனா அப்படின்றத நம்ம ஒவ்வொருவரும் இன்றைக்கு நிதானித்து பார்ப்போம். ஏன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு மாதிரி டேக் இட் ஃபார் கிராண்டடா, சரி நமக்கு எல்லாம் தெரியும், நமக்கு தெரியாத வசனங்கள் கிடையாது, நமக்கு அநேக ரகசியங்கள் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்திருக்காரு, அவர் எந்த மாசத்துல வருவார், எந்த வருடத்துக்குள்ள வருவார், வெளிப்படுத்த விஷயத்தோட ரகசியங்கள் நமக்கு அந்த ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்திருக்காரு. 1000 வருஷ அரசாட்சியோட ரகசியங்களை வெளிப்படுத்தி கொடுத்திருக்காரு. இந்த உலகத்துல கிறிஸ்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாத பல ரகசியங்கள் வந்து நமக்கு கர்த்தர் வந்து வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதனால சில டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மாதிரி ஒரு லேக், நம்ம வந்து சரி நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்ற எண்ணங்கள்னால வசனத்துக்கு வந்து சில டைம் வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் தராம நம்ம விழுந்து போகிறோமா அப்படின்றத நம்ம நிதானித்து பார்ப்போம். ஏன்னா இது ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து உணர்ந்து அதை புரிந்து கொண்டு நம்ம வந்து சீர்படுத்திக்கிட்டே இருக்கணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா இது நம்ம அடைந்தாயிற்று, நான் முற்றிலும் தெரிந்தவன் ஆனேன்னு சொல்லி நான் நினைக்காம, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையா நான் பின்தொடர்கிறேன்னு சொல்லி பவுல் வந்து பிலிப்பியர் எழுதுறது போல, இதே அதிகாரத்துல எழுதுறது போல நம்ம வந்து கரெக்டா இருக்கிறோமா? நம்ம வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு கூட நம்ம பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேற நான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேனா அப்படின்றத நம்ம நிதானித்து அறிய வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தோட கடமையா இருக்கு. இதுக்கு மையமா இருக்கிறது கீழ்ப்படிதல் மட்டும்தான். நம்ம கீழ்ப்படுகிறோமா? எல்லா காரியங்களிலும் நம்ம கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படிந்திருக்கிறோமா? நம்ம வந்து ஏன்னா கர்த்தருடைய வசனங்கள் வந்து நமக்கு பாரமானவைகள் அல்லன்ற வசனங்களை பார்க்கிறோம். ஆனா நம்ம வந்து ஒரு வசனத்தை கேட்டு அதை வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றப்போ அது சில டைம் நமக்கு பாரமானவைகளாய் தோன்றலாம். அது ஏன் தோன்றுதுன்னா, உலகத்துக்கும் இந்த வசனங்களுக்கும் அது சில டைம் வந்து எதிர்த்து நிற்குது. அப்போ மாம்சமும் ஆவியும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு இருக்கிறதுனால அதை மீண்டு வரதுக்கு நமக்கு வந்து கடினமா தான் இருக்குது. ஆனாலும் கர்த்தர் விரும்புகிறது கீழ்ப்படிதல். ஆட்டுக்கிடாக்களை நினைத்தை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களை பலிகளையும் பார்க்கிலும் அவர் விரும்புகிறது கீழ்ப்படிதல் சொல்லி வசனங்களை பார்க்கிறோம். இப்போ பழைய ஏற்பாட்டுல வந்து அவர் தான் வந்து தகனங்களையும் பலிகளையும் உண்டு பண்ணார். எதுக்காக? பாவ நிவர்த்திக்காக. அதனால அவர் சொல்றாரு, அது அந்த காலகட்டத்திலேயே எனக்கு சர்வாங்க தகனங்களும் பலிகளும் விருப்பம் இல்லை, உங்களுடைய மனம் திரும்புதல் தான், உங்களுடைய கீழ்ப்படுதல் தான் எனக்கு முக்கியமா இருக்கு, அதுதான் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து அங்க சொல்லி கொடுக்கிறார். இப்ப நம்ம பேசுகிற காரியங்கள் வந்து நான் கீழ்ப்படியவே இல்லை, நான் மனமாற்றம் அடையவே இல்லை அப்படின்னு சொல்லி யாருங்க பேச வரல. நான் மனமாற்றம் அடைந்திருக்கிறேன், நிறைய காரியங்களை மாறி வந்திருக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ள தேவனாய் இருப்பதனால் அவரை தரிசிக்க விரும்புகிற நீங்களும் நானும் வந்து பரிசுத்தம் உள்ள பிள்ளையா இருந்தா, அவரை போலவே பரிசுத்தம் உள்ள பிள்ளையா இருந்தா மட்டும்தான் அவரை தரிசிக்க முடியுன்ற வசனங்களை மீண்டும் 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 நம்ம எல்லாரும் பல பைபிள்ஸ்களை கேட்டிருக்கிறோம். அதுக்கு ஏற்றது போல நம்ம நடந்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருடைய வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா கர்த்தரை எப்படி நம்ம அன்பு கூறுறது அப்படின்னு பார்க்கிறப்போ அதுக்கு நமக்கு வசனங்களை வந்து ரொம்ப தெளிவாக கர்த்தருக்கு நம்ம கொடுத்திருக்கிறார். அவரை நம்ம எல்லாரும் அன்பு கூற வேண்டும். நம்ம எல்லாரும் எப்படி அன்பு கூறுற விஷயத்த வசனங்களை வாசித்து பார்ப்போம். யோவான் 14:15. நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். ஆமென்.
ஆண்டவரே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்காக நீங்க வந்து இந்த பூமிக்கு வந்தீங்க, எனக்காக நீங்க அந்த உயிரை கொடுத்தீங்க, ரத்தம் சிந்தினீங்க, உங்க அன்பு செய்யற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயில சொல்றது மட்டும் இல்ல, அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தும்னு பார்க்கிறப்போ, என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அப்ப 1, 2, 3, 4ன்ற கற்பனைகள் மட்டுமல்ல, கர்த்தர் நமக்கு விதித்த அனைத்து கற்பனைகளுக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும் அப்படின்றதான் அவர் விரும்புகிறார். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம நிறைய பேர் டிவி பார்க்கறது வந்து தவறுன்னு உணர்ந்திருக்கிறோம். ஏன்னா அதுல வந்து நன்மையான காரியங்கள் எதுவும் இல்லை, அதுல பரிசுத்தமான காரியங்கள் எதுவுமே இல்லை. அப்ப இந்த மாதிரி அது ஒரு காரியத்தை விட்டு வந்திருக்கிறோம். இப்ப பொய் சொல்றதுன்னு பார்க்கிறப்ப வந்து நம்ம ரத்தத்துல வந்து ஊறி இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தைல இருந்து பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பொய் சொல்ற காரியங்கள் வந்து எல்லார் இருதயத்திலும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா பேச்சு வாக்குல ரொம்ப சாதாரணமா பொய் சொல்லி அது தப்பித்து போகிற வந்து நம்ம நம்ம எல்லாரும் பழக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் பொய் சொல்றது தப்பு அப்படின்றது கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அவர் சொல்றாரு, ஒரே ஒரு கற்பனைக்கு மட்டும் கீழ்ப்படுறது இல்ல, எல்லா கற்பனைகளுக்கும் நான் கீழ்ப்படிய வேண்டும் சொல்றாரு. அப்ப பொய் சொல்றது தவறு அப்படின்னா அந்த கற்பனைக்கு நம்ம முழுமையா நான் கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். அதுக்கு வந்து மாற்று ஒண்ணும் இல்லை. ஆண்டவரே ஏன்னா சில பேர் நினைக்கிறாங்க, இது ஒரு சின்ன பொய் தானே, இது ஒரு ஒயிட் லைஸ் தானே, இந்த பொய்னால என்ன வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, அதனால இந்த பொய்யை நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தங்களையே வந்து ஏமாற்றி கொண்டு வஞ்சித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த இடத்துல சகோதர சகோதரியோ நீங்க மோசம் போயிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்ல ரொம்ப கிளியரா, வசனங்களுக்கு வந்து நம்ம கீழ்ப்படியணும், பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேற நம்ம பிரயாசப்படணும். வசனம் சொல்லுவது போல நம்ம வந்து பொய் சொல்லுகிறவர்களும் அவிசுவாசிகளும் வந்து 2ஆம் மரணமாகி அக்கினியும் கந்தகமும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் வசனம் சொல்லுது. அப்ப அந்த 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 இடத்துல அந்த வசனம் வந்து பொய் சொல்றவங்களை பத்தி எழுதப்பட்டிருக்கு. அங்க வந்து சின்ன பொய் சொல்றவங்க, பெரிய பொய் சொல்றவங்க, அதை விட பெரிய பொய் சொல்றவங்கன்னு சொல்லிட்டு பொய்யை வந்து வகையறுத்தெல்லாம் காட்டவே இல்லை. பொய்ன்னு ஆண்டவர் ரொம்ப தெளிவா அங்க போட்டு இருக்கிறார். அப்ப பொய் சொல்லுகிறவர்களால் யாரோட பிள்ளையா இருக்கிறாங்க? பிசாசோட பிள்ளையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வசனங்கள் நமக்கு சொல்றது. அவன் பொய்யனும் அவன் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான் அப்படின்றத பாக்குறோம். பொய் சொல்றது பாவம் அப்படின்றது நம்ம எல்லாரும் உணர வேண்டிய காரியம் தான். இப்ப நீங்க எல்லாரும் சொல்றீங்கன்னு சொல்ல வரல, ஒருவேளை நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கே நீங்க அந்த வசனத்துக்கு நீங்க மனம் திரும்பி ஆகணும். ஏன்னா கர்த்தர் வந்து கீழ்ப்படியதான் நம்ம எல்லாரும் அழைத்திருக்கிறார். ஆண்டவரே ரொம்ப அன்பு செய்யற ஆண்டவரே, நான் ஒரு நாளைக்கு வந்து 2 சாப்டர் படிக்கிறேன், 3 சாப்டர் படிக்கிறேன், ஜபத்துல வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் தரித்திருக்கிறவங்களோட நிறைய வந்து நான் காரியங்களை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் கடைசியில கர்த்தருடைய கற்பனைக்கு நம்ம கீழ்ப்படியல அப்படின்னா நம்ம செய்யற காரியங்கள் எல்லாமே விருதாவா இருக்குது. ஆனா 1 கொரிந்தியர்ல வந்து 13ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் 3 வரை 4 வசனங்கள் எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அதை படிக்கலாம். அந்த வசனத்தை 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 4 வரை வாசிப்போம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை. ஓகே, சோ 1 முதல் 3 வரை வசனங்களை பார்க்கிறப்போ மனுஷர் பாஷைகளை பேசினாலும் தூதர் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்போ எனக்கு எவ்வளவு இன்டெலக்சுவலா இருக்கலாம், நான் பல பாஷைகளை பேசலாம், ஸ்பிரிச்சுவலா நான் ஹைலி ஸ்பிரிச்சுவலா இருக்கலாம், எனக்கு வந்து அந்நிய பாஷை வரங்களை கர்த்தரை கொடுத்திருக்கலாம், எது கொடுத்திருந்தாலும் கடைசியில எனக்கு அன்பு இராவிட்டால், எந்த அன்பு கொடுத்த ஆண்டவர் பேசுற அந்த இடத்துல என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. 2ஆம் வசனம் பாருங்க, தீர்க்க தரிசன வரத்தை உடையவனா இருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்திருந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனா இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ தீர்க்க தரிசன வரம் தான் இருக்கிறதுல எல்லாவற்றிலும் பெரிய வரம்ன்றது பார்க்கிறோம். அந்த வரம் உடையவராய் இருந்தாலும் சரி, நமக்கு எல்லா ரகசியங்களும் தெரியும். ஆண்டவர் வெளிப்பட போற காலகட்டம் நமக்கு தெரியும், உலக போரை பத்தி தெரியும், இஸ்ரவேல் உபத்திரவத்துக்குள்ள போகும் தெரியும், ரோமன் கத்தோலிக்க சபை அழிவுன்றது தெரியும், இந்த மாதிரி 1000 வருட அரசாட்சி, ரெவலேஷன், ஒரே தேவன், ஞானஸ்தானம், இந்த மாதிரி பல ரகசியங்கள் யாருக்கும் தெரியாது. நமக்கு தெரிந்திருந்தாலும் மலைகளை பெய்யத்தக்க நம்மள வியாதிகளை குணமாக்க முடியுது, நோய்களை குணமாக்க முடியுது, பிசாசுகளை துரத்த முடியுது, இந்த மாதிரி பல அற்புதங்கள் நமக்கு செய்ய நமக்கு கர்த்தர் வந்து கிருபையை கொடுத்திருந்தாலும் எனக்கு அன்பு இராவிட்டால் இதெல்லாம் வரங்களா இருக்கிறது. அப்போ இவ்வளோ வரங்கள் எனக்கு இருந்தும் கூட கடைசியில கர்த்தர் மீது அன்பு நான் கூறாம அவருடைய கற்பனைகளை நான் கை கொள்ளாமல் நான் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா
பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியாது. நம்ம ரட்சிப்பு நிறைவேற பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்ம ஒவ்வொருவரும் பிரயாசப்படணும்னு அவர் விரும்புகிறார். வாசிப்போம் 1 யோவான் 3:5. 1 John 5:3. 5:3. ஆமாங்க சிஸ்டர். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. ஆமென். ஆமென். இந்த வசனம் சொல்லுது கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல அப்படின்ட்டு. ஆனா பிராக்டிக்கலா நம்ம வந்து இந்த வசனங்களை என் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது எனக்கு அவைகள் பாரமாக தான் இருக்குது. இது கஷ்டமா எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதெல்லாம் ஆண்டவர் வெறுக்க சொல்றாரு. சரி வெறுக்கிறேன், அதை விட்டு நான் வெளியே வரேன், நான் வந்து கர்த்தருக்கு பிரியமா நடந்துக்கிறேன். திரும்ப அடுத்த ஒரு விஷயம் வருது, அப்ப அதையும் நான் வெறுக்கிறேன், நான் மாறி வரேன். சில காரியங்கள் ஆண்டவரை இதுதான் லிமிட், இதுக்கு மேல என்ன முடியாது ஆண்டவரே, நான் வந்து 100 விஷயத்துல வந்து 90 விஷயம் மாத்திட்டேன் ஆண்டவரே, இந்த 10 விஷயத்தினால மாத்த முடியாது சொல்லி நாமே காம்ப்ரமைஸ் ஆகி நம்ம என்ன பண்றோம்னா ஒரு மாதிரி செட்டில் ஆயிரும் அப்படி. ஆனா ஆண்டவர் சொல்லாரு இந்த இடத்துல அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. ஏன் எனக்கு அது பாரமா இருக்கு அப்படின்னா, கர்த்தருடைய வசனத்தை விட நான் விரும்புகிற அந்த காரியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாம்சத்துக்குரிய காரியம் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அதை என்னால விட முடியல. அதை விட முடியாததுனாலதான் கர்த்தருடைய வசனங்கள் எனக்கு பாரமா இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற அந்த இடத்துல அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. அவர் சொன்னா அது சொன்னதுதான். அது ஏன் உங்களுக்கும் எனக்கும் ஏன் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மால ஏற்றுட்டு வசனத்தின்படி நடக்க முடியல அப்படின்னு பார்க்கிறப்போ, அந்த வசனம் எனக்கு பாரமா இருக்குன்னு பாக்குறப்போ, நம்ம இன்னும் ஆவிக்குரிய முறையில அதை நிதானித்து பார்க்கல. இன்னும் அந்த மாம்சத்துக்கு இதை இடம் கொடுத்து நம்ம விழுந்து போயிருக்கிறதுனாலதான் நமக்கு அவைகள் பாரமா இருக்கிறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் வசனம் 3 முதல் 5 வரை வாசிப்போம். 1 John 2:3-5. அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்ளுகிறவர்கள் ஆனால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். ஆமென். ஆமென். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். இப்ப நீங்களும் நானும் 100% கர்த்தருடைய கற்பனைகளை கீழ்பட்டு நடக்கிறோமா அப்படின்னு பார்க்கிறப்போ நம்ம நிதானித்து பார்ப்போம். நான் பழைய வாழ்க்கையில பார்க்கிறப்போ நான் வந்து ஒரு ஹிந்துவா இருந்து மனம் மாறணும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு இயேசு ஏத்துட்ட சமயத்துல ஞானஸ்தானம் வாங்குற சூழ்நிலை வந்துச்சு. வந்தப்ப என்ன பண்ணேன், நான் வந்து ஒரு கிறிஸ்துவ பேரை வந்து என் பேரு முன்னாடி நான் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு ஹிந்து பேர் ஒண்ணு இருந்துச்சு, அந்த பேருக்கு கிறிஸ்தவ பேரை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறம் என்னன்னா, நான் வந்து ஒரு கிறிஸ்தவனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை நானே ஏமாற்றிக் கொண்டிருந்தேன். பேரளவு கிறிஸ்தவன். ஒரு கிறிஸ்டியன் பேரை வந்து என் பேர்ல ஆட் பண்ணா உடனே கிறிஸ்டியனா மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஏமாந்து இருந்த காலகட்டங்களும் உண்டு. சில பேர் வந்து ஒரு கிறிஸ்துவ குடும்பத்திலேயே பிறந்திருப்பாங்க. அந்த கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்ததுனால நான் கிறிஸ்தவன் சொல்லிட்டு சில பேர் நினைக்கிற காலகட்டங்களும் உண்டு. சோ அப்படியும் இருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர் ஆனால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். சும்மா பேரு தெரிஞ்சா மட்டும் பத்தாது, இயேசுன்ற பேரு தெரிஞ்சா மட்டும் பத்தாது, ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தா மட்டும் பத்தாது, ஒரு கிறிஸ்தவ பேரை வந்து உன் பேர்ல சேர்த்தா மட்டும் பத்தாது. அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொண்டு நடந்தா மட்டும்தான் நான் இயேசுவை அறிஞ்சவன்றதை இந்த வசனம் நமக்கு ரொம்ப தீர்க்கமா சொல்லிக் கொடுக்குது. அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான். அப்ப டெலிபரேட்டா எனக்கு வந்து வசனம் வந்து இது தவறுன்னு எனக்கு சொல்லி கொடுக்குது. இப்ப திரும்ப அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம், பொய்ன்ற விஷயத்தை எடுத்துக்குவோம். வசனம் சொல்றது பொய் சொல்றது தப்புன்றதை ரொம்ப தீர்க்கமா நமக்கு சொல்லி கொடுக்குது. நான் பொய் சொல்றதன் வந்து அடிநகரத்துக்கு போவான், அவன் பிசாசோட பிள்ளையா இருக்கான்றத நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வசனம் தெரிந்து கூட அந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன், என்னால பொய் சொல்லாம இருக்க முடியல, நான் பொய் சொல்லிதான் தீரணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நான் கர்த்தரை அறிந்தும் கூட அதுல பிரயோஜனம் இல்லை. வசனம் சொல்லுது, அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவர் கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான். அப்ப பொய்யனா இருந்தா எப்படி நான் பாக்கியவானா இருக்க முடியும்? நான் எப்படி பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பு இல்லையே. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவரிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிவோம். எப்போ? நானும் நீங்களும் அவருடைய வசனங்கள் அறிந்த பிறகு, அந்த வசனங்கள் தெரிந்த பிறகு அதுக்கு முழுமையாய் நம்மை தாழ்த்தி அந்த பாவங்களை விட்டு வெளியே வரும்போதுதான் நான் கர்த்தரை அறிந்திருக்கிறேன். ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்ததுனால அல்ல, ஒரு கிறிஸ்துவ பேர் வச்சிருக்கிறதுனால அல்ல, நம்ம வந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்வதன் மூலமா தான் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை நம்ம இந்த வசனங்கள் மூலமா நாம் புரிஞ்சிருக்கிறோம். ரோமர் 12:13 வாசிப்போம். ரோமன்ஸ் 2:12.
எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். ஆமென். 13 தானே படிச்சீங்க? 2:13. இல்ல, நியாயப்பிரமாணத்தை இதுவா பிரதர்? படிங்க. நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள். ஆமென். நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்கள். அப்ப நம்ம எல்லாருக்கும் வசனங்கள் வந்து ஒவ்வொரு நாளும், இப்போ ஒரு பைபிள் ஸ்டடி இப்போ பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா குறைஞ்சது 30-40 வசனங்கள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். ஒவ்வொரு நாளும் அது நமக்கு வந்து வசனங்கள் வந்து சகோதரர்கள் வந்து ஆவியானவர் மூலமா நமக்கு கொடுக்குறாங்க. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கூடுகைகள் இருக்குது. ஸோ அநேக வசனங்கள் வந்து நமக்கு உள்ள போயிட்டே இருக்குது. 1-2 வசனங்கள் போல அநேக வசனங்கள் உள்ள போயிட்டே இருக்கு. அப்போ நான் வசனங்களை கேட்கிறவனாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவனாய் இருக்குன்னு சொல்லி வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஸோ நியாயப்பிரமாணத்தை கேட்கிறது, இப்போ வந்து இவ்வளவு வசனங்களை கேட்டா மட்டும் பரலோகத்துக்கு போக முடியாது. அந்த வசனங்களை கேட்டு அது எனக்காக சொல்லப்பட்டிருக்கு, இந்த வசனத்தின்படி நான் எனக்கு தப்பு செஞ்சிருக்கிறேன், இந்த வசனத்துக்கு நான் வந்து இந்த பாவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் மனம் மாறுறேன் அப்படின்னு மனம் மாறி வருகிறது தான் கர்த்தர் வந்து விரும்புகிறார். ஸோ நியாயப்பிரமாணத்தின்படி கர்த்தர் கொடுத்த வசனங்களின்படி செய்கிறவர்கள் தான் நீதிமான்கள். நீதிமான்களா நம்ம மாறணும்னா முழுக்க கர்த்தருடைய வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். யாக்கோபு 1:22 வாசிப்போம். ஜேம்ஸ் 1:22. அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆமென். சோ வசனத்தை கேட்கிற பிள்ளைகளாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் நம்ம இருக்கணும். ஸோ சில டைம் வந்து வசனங்களை கேட்கிறப்ப நமக்கு வந்து அது வந்து இப்ப மேல பார்த்தது போல சில டைம் பாரமா கூட இருக்கலாம். அந்த பாரம் நமக்கு ஏன் வருதுன்னு ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஏன் வந்து இந்த வசனத்துக்குனால கீழ்ப்படிய முடியல, அதுக்கு தடையா இருக்கிறது என்னென்ன காரியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ட்ரிகர் பாயிண்ட்ஸை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை நீங்க தள்ளி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளால வசனங்களுக்கு கீழ்ப்படிய முடியும். ஏன்னா நீங்களும் நானும் கர்த்தரை ரொம்ப அன்பு செய்கிறோம். ஏன்னா அதனாலதான் வந்து மற்ற உலகத்தாரை போல இல்லாம அவங்க எல்லாத்தையும் விட்டு ஒதுக்கி நம்ம வந்து எவ்வளவோ வந்து உபத்திரவங்களுக்கு மத்தியில நம்ம வந்து இந்த பூமியில ஜீவனம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரே தேவனை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் இயேசு கிறிஸ்துவ நாமத்துல வாங்கி சபைக்கு போகாம தசமபாக கணக்கி கொடுக்காம இருக்கிறது வந்து மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து வியப்பாகவும் ஏளனமாகவும் கூட இருக்கலாம். நமக்கு வந்து அவங்க மூலமா உபத்திரவங்கள் வருது. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நம்ம வந்திருக்கிறோம். நான் இன்னும் வந்து அவர் விரும்புகிறது சில வசனங்களுக்கு எது கீழ்ப்படியாம இருக்கிறோமோ, அந்த எந்த காரணத்தினால கீழ்ப்படியாம இருக்கிறோமோ அந்த ட்ரிகர் பாயிண்ட்ஸை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ட்ரிகர் பாயிண்ட்ஸை தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வசனங்களை பார்க்கும் பொழுது நம்ம கீழ்ப்படியதுக்கு நமக்கு வந்து ஏதுவா இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். லூக்கா 6:46 வாசிப்போம். லூக் 6:46. என்னை ஆண்டவரே ஆண்டவரே என்று நீங்கள் சொல்லியும் நான் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யாமற் போகிறதென்ன? ஆமென். ஆமென். சோ கர்த்தாவே கர்த்தாவே அப்படின்னு கூப்பிடுறதுனால இல்ல வசனங்களை வாசிக்கிறதுனால மட்டும் நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. அவர் சொல்லாரு, என் ஆண்டவரே ஆண்டவரே என்று நீங்கள் சொல்லியும் நான் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யாமல் போகிறது என்ன அப்படின்னு தான் கேட்கிறார். இப்போ திரும்பவும் ஒரு விஷயத்த எம்பசைஸ் பண்ணலாம். இங்க நம்ம கீழ்படியவே இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கல, நம்ம கீழ்படிஞ்சுதான் இருக்கிறோம். ஆனா கீழ்படிஞ்சும் கூட இன்னும் சில காரியங்களை கீழ்படிய வேண்டியது இருக்கு. அது எதுக்கு கீழ்படியும் சொல்லி நமக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும். நம்ம ஆனாலும் நம்ம வந்து அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்ப என்னால முடியாது, அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப என்னால முடியாது, அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம எவ்வளவோ பிரயாசப்பட்டு நம்ம எவ்வளவோ விஷயங்களை தாண்டி வந்தும் கூட ஆண்டவர் உணர்த்துற அந்த பாவத்தையோ அந்த கீழ்ப்படியாத அந்த காரியத்தையோ நம்ம என்ன பண்றோம்னா அப்படியே லைட்டா எடுத்துக்கிட்டு சரி அப்புறம் பாத்துக்கலாம், இன்னைக்கு காலகட்டத்துல இது முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான், சரி ஒரு டைம் போட்டும், ஒரு 3 மாசம் போட்டும், ஒரு 6 மாசம் போட்டுன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், அப்படியே தள்ளி போடுறோம். தள்ளி போட போக கொஞ்சம் புளிப்புள்ள மாவு பிசைந்த மாவு அனைத்தையும் உப்ப பண்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வசனங்கள் திரும்ப திரும்ப சொல்லுது, மோசம் போகாதிருங்கள், எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வசனங்கள் நமக்கு வந்து பல எச்சரிக்கைகள் கொடுக்குது. இதெல்லாம் யாருக்குன்னா வீட்டு சபையில இருக்கிற உங்களுக்கும் எனக்காகவும் தான். அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது வசனங்களை வாசிக்கும் பொழுதோ இல்ல கேட்கும் பொழுதோ அந்த வசனம் என் இருதயத்துல குத்திருச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து பாஸ் போட்டுட்டு என்ன காரணத்தினால இந்த வசனம் என் இதயத்துல குத்துச்சு, அந்த ரீசன்ஸ் என்ன, அந்த ட்ரிகர் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அது எல்லாத்தையும் நம்ம விட்டு ஒதுக்கிட்டு நம்ம வந்து வசனத்துக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கணும். ஏன்னா காலம் சமீபமாய் இருக்கிறது. ஏன்னா தெரிஞ்சும் கூட நமக்கு வசனங்கள் தெரிந்தும் கூட நம்ம கீழ்ப்படியாம போனா கர்த்தர் வரும்போது நீங்களும் நானும் அவர்கிட்ட என்ன பதில் சொல்ல முடியுன்றத நம்ம நிதானித்து பார்ப்போம். ஸோ லூக்கா
அதே அதிகாரத்துல 49ஆம் வசனம் பார்ப்போம். என் வார்த்தைகளை கேட்டும் அவைகளின்படி செய்யாதவனோ அஸ்திபாரம் இல்லாமல் மண்ணின் மேல் வீடு கட்டினவனுக்கு ஒப்பாயிருக்கிறான். நீரோட்டம் அதன் மேல் மோதின உடனே அது விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். ஆமென். இதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கவே இல்லை. நம்ம வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளாயிருந்து அதன்படி செய்கிற பிள்ளைகளாயிருக்கதான் நம்ம ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். ஆனா இந்த வசனம் சொல்லுது, என் வார்த்தைகளை கேட்டும் அவைகளின்படி செய்யாதவனவனோ அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ எனக்கு 100 விஷயத்த நான் மாறி வந்துட்டேன், இன்னொரு 10 விஷயம் மாற வேண்டியது இருக்கு. அந்த 10 விஷயம் மாறும் எனக்கு தெரியும். தெரிந்தும் கூட என்னால இப்ப முடியாத ஆண்டவரே, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆண்டவரே, நான் எவ்வளவுதான் ஆண்டவரே மனம் மாறி வர்றது, அதனால ஒரு 2 மாசம் போட்டும் 3 மாசம் போட்டும் என்னோட சூழ்நிலை உங்களுக்கு புரியாத ஆண்டவரேன்னு சொல்லிட்டு பாஸ்ட்ல போட்டு நம்ம எப்ப தவறு பண்ண ஆரம்பிக்கிறோமோ பிசாசு உள்ள வந்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம வஞ்சிக்கப்பட்டு போயிடும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். வசனம் சொல்லுது, வசனம் என் வார்த்தைகளை கேட்டும் அவைகளின்படி செய்யாதவன் எவனோ அஸ்திவாரம் இல்லாமல் மண்ணின் மேல் வீடு கட்டுகிறவனுக்கு ஒப்பா இருக்கிறான். நம்முடைய அஸ்திபாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தானே. அப்ப அந்த அஸ்திபாரத்தின் மேல நீங்களும் நானும் கட்டப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவரை அன்பு செய்கிற பிள்ளைகளாய் தான் நாம இருக்கணும். இப்ப இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. இப்ப நம்ம இப்ப பார்த்த இந்த 5-6 வசனங்கள் நமக்கு தெரியாத வசனங்களே அல்ல, இது நமக்கு தெரிந்த வசனங்கள் தான். ஆனாலும் 100% இந்த வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்பட்டு இருக்கிறோமா, நம்ம கீழ்ப்படுகிறோமா அப்படின்றத நம்ம நிதானித்து பார்க்கறது தான் இந்த டைம். யாரையும் குற்றப்படுத்த டைம் கிடையாது. இது நம்மை நாமே நிதானித்து அறிகிற ஒரு வேலையா தான் இருக்குது. மேபி நம்ம ஒரு 95% கடந்து வந்திருக்கலாம். அந்த 5% கடந்து வரணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சும் கூட நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காம இருக்கலாம். அது அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிற டைம் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வசனங்கள் மூலமா நம்ம நிதானித்து பார்ப்போம். இது மட்டும் இல்லாம அதிக பயத்தோடும் நம்ம நடுக்கத்தோடும்ன்றது வசனங்கள்ல மேல வாசித்தோம் நம்ம. சோ அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இப்ப நம்ம பார்க்க போற அந்த வார்த்தைகள் பயத்தோடும் நடுக்கத்தோடும். இன்னைக்கு கர்த்தர் மேல நம்ம எல்லாத்துக்கும் பயம் இருக்கிறதா அப்படின்றது நிதானித்து பார்ப்போம். நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டம், நம்ம எல்லாரும் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்துல சூழ்நிலைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தாண்டி வரணும். அந்த தாண்டி வர காலகட்டத்துல கர்த்தருக்கு நம்ம முக்கியத்துவம் தந்து நம்ம பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நிதானித்து பார்ப்போம். ஏன்னா வாசிப்போம் சங்கீதம் 2:11, சாம்ஸ் 2:11. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். ஆமென். அவர் 1ஆம் வருகையில ஆட்டுக்குட்டியின் மேல வந்தாருன்றதுக்காக நம்ம அவரை ஒரு டிக்கெட் பக்கம் எடுத்துக்க முடியாது. அவர் பட்சிக்கிற அக்கினியாக அவர் மீண்டும் வரப்போகிறார். அப்போ அவர் கிருபையினால உங்களையும் என்னும் ரட்சிப்புகளை கொண்டு வந்திருக்கார். ஆனாலும் நம்ம அதிகமான பயத்தோடு கர்த்தரை சேவிக்கணும்னு சொல்லி வசனங்கள் நமக்கு இங்க சொல்லுது. அதனால நம்ம நிதானித்து பார்ப்போம். நான் பயத்துடன் கர்த்தரை சேவிக்கிறேனா, நடுக்கத்துடன் அவர் மீது களி கூறுகிறேன்றதை நம்ம நிதானித்து பார்ப்போம். நீதிமொழிகள் 9:10 வாசிப்போம். Proverbs 9:10. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. ஆமென், ஆமென். சோ கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின். இந்த வசனங்கள் எல்லாம் திரும்பவும் சொல்றேன், இது எல்லாம் ஃப்ரீக்வெண்டா சகோதரர்கள் யூஸ் பண்ற வசனங்கள் தான். எதுக்காக ஒரு பின் பாயிண்ட் பண்ணி நம்ம திரும்ப இதை பேசுறோம் அப்படின்னா, சில டைம் ஒரு மாதிரி ஒரு லேக் வந்துருது. சரி நம்ம சரியாதான் இருக்கிறோம், கரெக்டா சபையில தான் இருக்கிறோம், நம்ம வசனங்கள் வாசிக்கிறோம், ஜெபம் நிறைய பண்றோம், நமக்கு மோசம் போக வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் பிசாசு எந்த ரூபத்துல நம்ம மோசம் போக்குவா நமக்கு தெரியாது. அதனால நம்ம தெளிவா நம்ம இருக்கணும் தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால முதல்ல நமக்கு தேவையா இருக்கிறது கர்த்தர் மேல பயம். அந்த கர்த்தர் மேல அந்த பயம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரட்சிப்புக்கும் பாதையில நடக்க முடியும். வாசிப்போம் 1 பேதுரு 1:17. 1 Peter 1:17. அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். ஆமென். ஒரே தேவனை குறித்த வசனம் தான் இந்த வசனம். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியையின்படி நியாயம் தீர்க்கிறவரை பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியினால். சோ பிதாவாகிய தேவன் தான் நம்மை இங்க நியாயம் தீர்க்கிறார்னு பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நியாயம் தீர்க்கிறார்னு பார்க்கிறோம். சோ பிதாவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒருவர் என்றதுக்கு இந்த வசனம் நமக்கு ஆதாரமா இருக்கிறது. சோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த 2ஆம் வருகையில வரும் பொழுது, நம்ம நியாயம் தீர்க்க வரும் பொழுது நம்ம எப்படி இருக்கணுமா இந்த வசனத்தின்படி இந்த பூமியில வாழும் நாட்கள்ல நம்ம எல்லாரும் பரதேசிகளா இருக்கிறோம்ன்ற சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். இந்த பூமியில் வாழும் இந்த வாழ்நாட்களில் பயத்தோடே
நடந்து கொள்ளுங்கள். எதுக்காக? பாவத்துல விழுந்து போயிடக்கூடாது ஆண்டவரே, நீர் வரும் பொழுது நான் கைவிடப்படக்கூடாது ஆண்டவரே, உம் வசனங்களுக்கு முழுமையா நான் கீழ்ப்பட்டு இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தோட நம்ம வந்து ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணுன்றதை பார்க்கிறோம். எபிரேயர் 12:28 வாசிப்போம். ஹீப்ரூஸ் 12:28. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக்கொள்ள கடவோம். ஆமென். ஆமென், ஆமென். சோ நம்ம பெறப்போகிற அந்த மகிமை வந்து நமக்கு யாருக்கும் தெரியாது. கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை. இந்த வசனங்களை நம்ம வாசித்திருக்கிறோம். சோ நாம் பயத்தோடும் பக்தியோடும் நம்ம இருக்கணும்ன்றத இங்க இந்த வசனங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்குது. அடுத்ததா பாருங்க, தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக்கொள்ள கடவோம். அப்போ கர்த்தரோட கிருபை நமக்கு எப்ப கிடைக்குதுன்னு பாக்குறப்போ பயத்தோடும் பக்தியோடும் நம்ம வந்து தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும் பொழுதுதான் நமக்கு வந்து கிருபை கிடைக்குதுன்றதை நம்ம உணரணும் இந்த இடத்துல. சோ நான் வந்து கிருபையை பெற்றுட்டேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் பரலோகத்துக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்காம அதனால தேவ மேல பயம் இல்லாம இருக்கிறது கர்த்தர் விருப்பமே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து பயத்தோடும் பக்தியோடும் இருக்கணும்னு சொல்லி அவர் இங்க சொல்லுகிறார். வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ண சர்வ வல்லமையில கர்த்தர் வந்து நமக்காக தாழ்விடங்க இறங்கினதுனால நம்ம மேல அன்பு கூர்ந்ததுனால நம்ம அப்படி ஒரு மாதிரி ஒரு டேக் இட் ஃபார் கிராண்டட் இல்லாம அவர் மேல பயத்தோட இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏசாயா 66:2 வாசிப்போம். ஐசாயா 66:2. என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஆமென். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ரூட் இந்த ஒரு ரூட் தான், வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் அப்படின்றாரு. சோ உங்களுக்கும் எனக்கும் வந்து அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு அந்த வழியை காட்டுறது கர்த்தருடைய வசனங்கள் மட்டும்தான். அந்த வசனங்களை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் வந்து அந்த வசனத்தை கேட்கும் போது அதை நடுநடுங்கி அந்த வசனத்துக்கு கீழ்பட்டு நம்ம வந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் பக்தியோடும் வந்து ரட்சிப்பு நிறைவேற நம்ம பண்ணணும்னு தான் அவர் விரும்புகிறார். ஏன்னா நம்ம வந்து நீதிமன்றம் கிடையாது, நம்ம எல்லாரும் பாவிகள் தான். நம்ம பாவைகளா இருக்கும் பொழுதே கர்த்தர் வந்து அவருடைய கிருபையினால நம்ம ஒவ்வொருவரையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்திருக்காரு. இப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் வந்து அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது நம்ம ரட்சிப்புக்குள்ள அவர் ரட்சிப்புக்குள்ள அன்று கொண்டு வந்திருக்கிறார். சோ அந்த வசனங்களை வாசித்து பார்ப்போம். எபேசியர்ல வந்து 2ஆம் அதிகாரம் வசனம் 8 முதல் 9 வரை. எபேசியன்ஸ் 2:8-9. தன் மாம்ச கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஆமென். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அதனால கிருபை இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம் வந்து அசதியா இல்லாமல் நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும். ஏன்னா நீங்களும் நானும் வந்து நீதிமன்றங்கள் எல்லாம் பார்த்தோம். நம்ம பாவிகள்னா கர்த்தர் ரட்சிப்பு நமக்கு கொடுத்தாரு, பரலோகத்துக்குள்ள வந்து உள்ள போகிறதுக்கு நமக்கு ஸ்லாக்கியத்தை கொடுத்தாரு. இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து சாதாரணமா எடுத்துக்காம நம்ம ரட்சிப்பு நிறைவேற நம்ம பிரயாசப்படணும், பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கணும்னு சொல்லி அந்த விரும்புகிறார். சோ ரோமர் 8:13 வாசித்து பார்ப்போம். ரோமன்ஸ் 8:13. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஆமென். ஆமென். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். சோ ஆவியும் மாம்சமும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே இருக்கிறது. நம்ம எல்லாரும் அறிந்த விஷயம்தான். ஆனாலும் வந்து நம்ம எதுக்கு முக்கியத்துவம் தரோம்? இப்ப மார்க்ல வந்து வசனம் சொல்லுது, 12ஆம் அதிகாரம் வசனம் 30-31 சொல்லுது, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு வலிமையோடும் கர்த்தர் மீது அன்பு கூறுவாயாக. இப்போ கர்த்தர் மீது அன்பு கூறணும்னா அது முழு இருதயத்தோட தான் இருக்கணும், முழு ஆத்மாவோட தான் இருக்குன்னு சொல்லி வசனங்களை பார்க்கிறோம். ஒரு பாவத்துக்கு வந்து செய்யற சூழ்நிலை வந்துருது, ஒரு இடரல் வருது. ஸோ இடரல் வரப்போ வந்து அந்த இடலுக்கு வந்து இடம் கொடுத்து, மாம்சத்துக்கு இடம் கொடுத்துட்டு நான் அந்த பாவத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னா முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் நான் யாரை அன்பு கூறுறேன்? என் மாம்சத்துக்கு அன்பு கூறுறேன். என் மாம்சத்தை அன்பு கூறதுனால கர்த்தர் கொடுத்த பிரதான கற்பனையாகிய அந்த முதலாம் கற்பனைக்கே நான் கீழ்ப்படியல. அப்ப என்ன செஞ்சிடறேன்? நான் பாவம் செஞ்சிடறேன். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, மாம்ச சிந்தை வந்து மரணம்ன்றதை நான் பார்க்கிறோம். ஸோ மாம்சத்தின்படியே பிழைக்க நம்ம வந்து யாரும் அழைக்கப்படவே இல்லை. நம்ம அந்த கடனாளிகள் கிடையாது. நம்ம எல்லாரும் ஆவியினால்தான் பிழைத்து நம்ம ஆவியின் செய்கையில தான் நம்ம வந்து கர்த்தர் வந்து நம்ம செய்ய சொல்லியிருக்காரு. நம்ம புரிஞ்சு அதன்படி நடந்தா மட்டும்தான் ரட்சிப்புக்குள்ள நம்ம இருக்க முடியும். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 5 வாசிப்போம். ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை
ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். ஆமென். ஆமென். ஸோ இது ஆல்ரெடி இந்த விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் ஆரம்பத்துல பார்க்கிறப்போ ட்ரிகர் பாயிண்ட்ஸ் பார்த்தோம். ஸோ பாவம் வந்து பிசாசு ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு வந்து உள்ள கொண்டு வரான். அந்த பாவம் கொண்டு வரதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப விழுந்துகிட்டே இருக்கோம். அந்த ட்ரிகர் பாயிண்ட் எதனால அந்த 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 ரீசன் வருது, அந்த பிரச்சனை வந்து அந்த பாவம் செய்யற சூழ்நிலை எதனால வருதுன்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மால ஜெயிச்சு வர முடியும். சொல்றாரு இந்த இடத்துல விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனை இது எல்லாமே நம்ம தாண்டி வந்துட்டோம். ஆனாலும் இந்த பூமியில வந்து நமக்கு பாவங்களை உண்டு பண்ணுகிற அந்த அவயங்களை அழித்து போட ஆண்டவர் சொல்றாரு. அந்த அவயங்களை அழித்து போடுறதை விட அந்த பிரச்சனைகள் வரத்துக்கு எது காரணமா இருக்கோ, எந்த ட்ரிகர் பாயிண்ட் இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம வெளியே வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளால ஜெயிச்சு வந்துட முடியுன்றதை பார்க்கிறோம். ஆனா இது சாதாரண காரியம் அல்ல. தேவன் வந்து பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப ஹையா இருக்கு. அவர் எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப ஹை. அப்போ அவர் நம்ம தரிசிக்கணும்னா அவரோட எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணா மட்டும்தான் நம்மால வந்து அவரை போய் தரிசிக்க முடியும். இல்ல ஆண்டவரே நான் பலவீனமா தான் இருக்கிறேன், நீங்க என்ன பாத்துக்கங்க, நீங்க என்ன கூட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படி இருக்க முடியாது. நம்ம வந்து அதுக்காக நம்ம கர்த்தர் அழைக்கல. நம்ம ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமான பிள்ளையா மாறிட்டே வரணும் தான் அவர் விரும்புகிறார், தேவனா இருக்கிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் வசனம் 10 முதல் 11 வரை வாசிப்போம். 1 Peter 2:10-11. முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களா இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களா இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களா இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களா இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. ஆமென். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களா இருக்கவில்லை. ஆமா, அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாமல் தேவன் அல்லாமல் இருக்கிற ஜனங்கள் தான் நீங்களும் நானும். கர்த்தரானால் அவருடைய கிருபையினால நமக்கு வந்து ரத்தத்தை சிந்தி நம்ம ஒவ்வொருவரையும் மீட்டு எடுத்திருக்கிறார். நான் அசதியா இராமல் அவர் மீட்பு வந்து மீட்டு எடுத்துட்டாரு. ஆனாலும் அந்த ரட்சிப்புக்குள்ள நம்ம நடந்து போகிற அந்த பாதையில வந்து நான் அசதியா இராமல் வந்து நான் வந்து இரக்கம் பெற்ற பிள்ளையாய் நான் இருக்கிற நான் வந்து அசதியா இல்லாம அந்த ரட்சிப்பு நிறைவேற நான் பிரயாசப்படணும்னு தான் அவர் விரும்புகிறார். சோ முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களா இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றிருக்கிறீர்கள். அவருடைய ரத்தத்தினால நம்ம இரக்கம் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் நாம வந்து நம்ம வந்து இந்த பாவத்துல விளைவிக்கிற அந்த சூழ்நிலைகள் எங்கெல்லாம் வருதோ அது எல்லாவற்றையும் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து மாம்சத்துல போர் செய்கிற அந்த இச்சைகள் எல்லாவற்றையும் விட்டு ஒதுக்கி நம்ம ரட்சிப்பு நிறைவேறணும் அந்த விரும்புகிறார். ஸோ ரொம்ப முக்கியமா இப்போ என்னன்னா வசனங்கள் நமக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அநேக பேர்களுக்கு நம்ம போய் போதிக்கிறோம். 1 கொரிந்தியர் 9:27 சொல்லுது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு அப்படின்னு சொல்லி வசனங்களை வாசிக்கும். அப்போ வசனங்களை மற்றவங்களை சொல்லி கொடுக்கறதுனால அவங்க ரட்சிப்புக்குள்ள வர்றாங்க, உண்மைதான். ஆனாலும் நான் எந்த நிலைமையில இருக்கிறேன், நான் சத்தியம் சொல்றதுனால நான் பரலோகத்துக்கு போக முடியாது. சத்தியம் சொல்றதுனால அந்த ஆத்மா வந்து ரட்சிப்புக்குள்ள வருது. ஆனா நான் எப்படி இருக்கிறேன்றதை நம்ம நிதானித்து நம்ம பார்ப்போம். ஏன்னா சில டைம் இப்போ இந்த நம்ம எல்லாருமே வந்து 2 வருஷமோ 3 வருஷமோ 5 வருஷமோ டிராவல் பண்றோம். சில பேர் புதுசா கூட வந்திருக்கிறீங்க. அப்போ இருக்கிறப்போ ஒரு காலகட்டம் வந்து தாண்டி வர வர என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி செட்டில் ஆயிடுறாங்க. அப்படியே சரி நம்ம இருக்கிறது கரெக்டா இருந்துட்டு இருக்கோம், நம்ம ஒன்றும் பெருசா ஒன்றும் பிரயாசப்பட தேவையில்லை, நம்ம அப்படியே உலகத்தோட சேர்ந்து வாழ்ந்துட்டு நம்ம அப்படியே போயிடலான்ற மாதிரி சில டைம் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்கிறதுக்கு கர்த்தர் வந்து நம்ம அழைக்கல. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நமக்கு வந்து தெரிந்த காரியங்களை மற்றவங்களுக்கு போதிக்கிறோம். ஆனா அதை விட முக்கியமா ஏன் ஆத்மாவுக்கு அந்த போதனைகள் வந்து உள்ள போகணும், அந்த வசனங்கள் என்னையும் குத்தும் பொழுது நான் வந்து மனம் மாறி வரணும்னு தான் அவர் வந்து விரும்புகிறார். சோ அடுத்ததா பார்க்க போகிறது வந்து கர்த்தருடைய பிரசன்னம் நம்மோடைய கூட என்றைக்கும் இருக்கிறது. ஞானஸ்தானத்தின் மூலியமா அதான் நடக்குது. அப்போஸ்தலர் 2:37 சொல்லுது, நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். அப்போ சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தருடைய ஆவி என்னுடைய கூட இருக்கிறது. வானத்தையும் பூமியும் உண்டு பண்ண தேவனுடைய ஆவி என்னுடைய கூட இருக்கிறதுன்றத நம்ம எல்லாரும் உணர்ந்த பிள்ளைகளா இருக்கணும். இதை குறிச்சு ஒரு பைபிள் ஸ்டடி ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம பார்த்தோம். கர்த்தர் வந்து உங்களையும் என்னையும் முன்குறித்தார். வானங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே உங்களையும் என்னையும் முன்குறித்து நம்மை அழைத்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை நீதிமன்றங்களாக மாற்றி கர்த்தர் வந்து அவருடைய கூட மகிமையில உட்காரவும் செய்திருக்காரு நம்ம பார்க்கிறோம். சோ இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்த கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். ஆனாலும் சில கிறிஸ்தவர்களுக்கு வந்து அந்த உணர்வே இல்லாம இருந்துகிட்டு இருக்கு.
கர்த்தர் தான் என்னை அழைத்தார், கர்த்தர் தான் என்னை பரிசுத்தப்படுத்தினார்ன்ற அந்த உணர்வே இல்லை. வானாதி வானங்களை உண்டு பண்ண தேவன் வந்து நம்மோடே கூட இருக்கிறார்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனாலும் அப்படி இருக்கிறப்போ நம்ம எதை செய்தாலும் கர்த்தருக்கென்றே செய்ய வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம், சில டைம் வந்து மனுஷர்களை பிரியப்படுத்துறதுக்கு பார்க்கிறோம், அவங்களுக்கு பிரியப்படுத்த பார்த்து நம்ம விழுந்து போயிடுறோம். ஆனாலும் மத்தேயு 6:1 சொல்லுது, மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம எடுக்க வேண்டிய வார்த்தை எங்க, மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக எதையும் நம்ம செய்ய தேவையில்லை, அப்படி செய்கிறவர்களுக்கு வந்து நீங்களே எச்சரிக்கையாயிருங்கள், உங்களுக்கு வந்து எந்த ஒரு பலனுமே இல்லைன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சோ மனுஷருக்காக நம்ம எதையுமே செய்யவே இல்லை, நம்ம ரட்சிப்பு நிறைவேற நம்ம ஒவ்வொருவரும் பிரயாசப்படுறோம். ஏன்னா சில டைம் என்ன ஆகுதுன்னா, என் சகோதரன் பாக்குறாரு, என் சகோதரி பாக்குறாங்க, அவங்களுக்கு பாக்குறதுனால அவங்களுக்கு பிரியமா நடந்துக்கணும் சொல்லி பிரியமா நடந்துக்கிறோம். ஆனாலும் வந்து இருதயத்துல மனமாற்றம் இல்லை, இருதயம் அப்படியேதான் இருக்குது. இதயத்துல வந்து பாவம் இருக்குது, இதயத்துல வந்து சில மாதிரி வசனத்துக்கு கீழ்ப்படியாத காரணங்கள் இருக்குது. அது இருந்தும் ஆனா மத்தவங்க பாக்குறாங்களே, என்ன தப்பா நினைச்சுக்குவாங்களே அப்படின்ற காரணத்தினால என்ன பண்றோம்னா மத்தவங்களை பிரியப்படுத்த பார்க்கிறோம். ஆனாலும் நம்ம ஒண்ணு முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, வானத்தையும் பூமியும் உண்டு பண்ண தேவன் வந்து பரலோகத்துல இல்ல, அவர் உங்களோட உங்க இருதயத்தில் இருக்கிறார். அவர் உள்ளந்திரியங்களை ஆராய்கிற தேவன் நமக்கு தெரியும். அப்போ ஆராய்கிற தேவனா இருக்கிறதுனால மனுஷனுக்காக இல்ல, கர்த்தருக்காக நம்ம எல்லாவற்றையும் செய்யணும்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு ஆதார வசனம் பார்ப்போம். மத்தேயு 28:20 வாசிப்போம். Matthew 28:20. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே கூடவே இருக்கிறேன் தான் நமக்கு வாக்குத்தத்தம். அப்ப நீங்களும் நானும் இயேசுவோட பிள்ளை, அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ற பிள்ளை, அவரை அன்பு செய்கிற பிள்ளை. அப்படியா இருக்கும் பொழுது அவர் நம்மோடைய கூட வாசம் பண்ணுகிறார். வாசம் பண்ணும் பொழுது நம்ம எதை செய்தாலும் கர்த்தருக்காக தான் செய்யறோமே தவிர மற்றவர்களை திருப்திப்படுத்த அல்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சங்கீதம் 139:7-8 வாசிப்போம். Psalms 139:7-8. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். ஆமென். அவர் எங்கும் நிறைந்திருக்கிற தேவனா இருக்கிறார். அவர் எங்கும் நிறைந்திருக்கிற தேவனா என்றதை நம்ம எல்லாரும் உணர்கிறோம். ஆனாலும் சில டைம் இடரல் பலம் வரும் பொழுது, நம்ம வந்து பாவம் செய்யும் பொழுது இந்த வசனங்கள் நமக்கு நினைப்பு இருக்கிறதா? அப்போ நினைப்பு இல்லாம போயிட்டு நம்ம பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கர்த்தர் மேல பயம் இல்லை, நமக்கு வந்து நடுக்கம் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த சீக்வன்ஸ், இந்த வசனங்கள் இன்னைக்கு பார்த்து சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா, நம்ம ரட்சிப்புக்காக தான் நம்ம வந்து கர்த்தரை ரட்சிக்கப்படணும், நம்ம பரலோகத்துக்கு போகணும்தான் கர்த்தரை நம்ம எல்லாரும் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது அப்போ வந்து அந்த ரட்சிப்பு நிறைவே பிரயாசப்படணும்னா நம்ம அதிக பயம் நடுக்கம் எனக்கு தேவைன்றதை பார்க்கிறோம். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறான்ற உணவு எனக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்னால பாவம் செய்ய முடியாது. ஒருவேளை பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னா வேணும்னே சில டைம் சில பாவங்கள் செய்யற சூழ்நிலைகள் வருது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல எனக்கு தெய்வ பக்தி இல்லை, தெய்வ பயம் இல்லை. சரி கர்த்தர் தானே, என் பாவத்தை வந்து அவர் மன்னிச்சிடுவாரு அப்படின்ற மாதிரி, இல்லை என்னை பார்க்கல அவருன்னு சொல்லி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் இருக்குது. ஸோ இந்த வசனங்கள் சொல்றது ரொம்ப தெளிவா, அவருடைய ஆவி நம்முடைய கூட கடைசி வரைக்கும் இருக்கு. எல்லாமே அவர் கண்புகள் முன்பாக நிர்வாணமா இருக்கிறது. அவருக்கு வெளிப்படாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. நாம் செய்யற ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு தெரியும். அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால பாவம் செய்ய முடியாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல கடைசியா 2-3 வசனங்கள் அதை வாசித்து இந்த விஷயம் நிறைவு செய்வோம். இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, சரி இதெல்லாம் இருக்குது, அடுத்து நான் என்ன செய்யணும்னா என்னை நானே சோதித்து அறியணும். 2 கொரிந்தியர்ல வந்து 13ஆம் அதிகாரம் வசனம் 5 வாசிப்போம். 2 Corinthians 13:5. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களா இருந்தால் அறியீர்கள். ஆமென். சோ நம்ம வந்து மத்தவங்க கிட்ட வந்து ஃபீட்பேக் வாங்குறதை விட ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். அப்போ நம்மை நாமே நிதானித்து அறியணும். நான் வந்து வசனத்தின்படி சரியா தான் இருக்கிறேனா? நான் வந்து ஒரு டெஸ்ட் வச்சுக்கிறேன் நீங்களே உங்களுக்கு.
அதான் சொல்லுது வசனம் சொல்லுது, உங்களை நீங்களே பரிசுத்து பாருங்கள். அப்போ அந்த டெஸ்ட்ல வந்து உங்க இருதயமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும், இந்த வசனத்துக்கு நம்ம விரோதமா இருக்கிறோம், இந்த காரியத்துக்கு நம்ம விரோதமா இருக்கணும், நம்ம வசனமே நமக்கு வந்து வெளிப்படையா நமக்கு காட்டிடும். அப்போ அந்த டெஸ்ட் நம்ம பாஸ் ஆகல, நமக்கு நம்ம வச்சுக்கிற டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆகலைன்னா கண்டிப்பா எப்படி பரலோகத்துக்கு நம்ம போக முடியும்? போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஒவ்வொரு காரியம் அடிக்கடி சகோதரர்கிட்ட பேசுற விஷயம் தான் இது. நான் பைபிள் ஸ்டடி அட்டெண்ட் பண்றேன், வசனங்களை கேட்கிறேன், அப்ப மட்டும் கர்த்தர் கூட இருக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன் அப்ப மட்டும் கர்த்தர் கூட இருக்கிறேன் அப்படின்னு மட்டும் இல்லாம, காலையில முழிச்சு இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷம் அவரை கூட நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மால இடறி விழ முடியாது. இந்த வசனங்கள் சொல்லுது பிலிப்பியர்ல, புண்ணியங்கள் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கர்த்தருடைய காரியங்களை எப்பயுமே இதயத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மால இடறி விலக முடியாதுன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ புலம்பல் 3:40 வாசிப்போம். புலம்பல் 3:40, லேமெண்டேஷன்ஸ் 3:40. நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஆமென். ஆமென். சோ நன்மை தீமை இன்னதென்று கர்த்தர் அவன் கண்முன்னாடி வச்சிருக்கிறார். இப்ப ஆதாம் பழத்தை சாப்பிட வேணாம்னு சொன்னாரு. அவன் பழத்தை சாப்பிட போனப்ப அவன் கையை பிடிச்சு இழுக்கல. ஏன்னா அவர் சுயாதீனத்தை வந்து கொடுத்திருந்தார். ஆதாமுக்கு இருந்த அதே சுயாதீனம் தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. அப்ப நம்ம கண் முன்னாடி வந்து நன்மை தீமை இன்னதென்று ரெண்டுமே இருக்குது. நம்ம தான் டிசைட் பண்ணணும், நமக்கு இது தேவை இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கர்த்தருடைய சத்தம் நம்ம காதுகளில் கண்டிப்பா எப்பயும் ஒலித்து கொண்டே இருக்கும். அதை கேட்டு நம்ம வந்து தீமை செய்யாம நன்மை செய்யணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணுமா இந்த இடத்துல, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து சோதித்து அறியணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இது வந்து நான் ஞானஸ்தானம் வாங்கிட்டேன், இயேசுவின் நாமம் தெரிஞ்சு போச்சு, எனக்கு தேவன் உடனே தெரிஞ்சு போச்சு, பரலோகத்துக்கு போயிருவேன்றது மட்டும் அல்டிமேட்டம் கிடையாது. இந்த அல்டிமேட்டம் எப்ப இருக்குன்னா, ஒவ்வொரு நாளும் என் வழியை நான் சோதித்து அறியணும். ஏன்னா மசில் மெமரியில, ரத்தத்துல வந்து நம்மையே அறிஞ்சோ அறியாமலோ நிறைய காரியங்கள் வந்து கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறது. அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா கணவனோ மனைவியோ சொல்லிக் கொடுக்கலாம் சில காரியங்களை, ஆனா எனக்குள்ள சுபாவமா சில காரியங்கள் இருக்கலாம். அதெல்லாம் எப்படி நான் மாத்திக்கிறது? நானே அதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான். அப்போ நான் செய்யற காரியங்கள், இன்னைக்கு இந்த வார்த்தையை பேசினேன், இப்ப இந்த வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி சிந்திச்சேன், இந்த மாதிரி செயல்பட்டேன், இது கர்த்தருக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நிதானித்து அறிய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா கர்த்தருடைய வழிகள் நமக்கு வந்து ஓப்பனா இருக்குது. அவர் நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தி காட்டுவார். வெளிப்படுத்தி காட்டுகிறப்போ நம்ம இன்னும் சீராகிறோம், நம்ம இன்னும் பரிசுத்தம் அடைகிறோம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ கலாத்தியர் 6:4 வாசிப்போம். கலேஷியன்ஸ் 6:4. அவனவன் தன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும் போதல்ல, தன்னையே பார்க்கும் போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். ஆமென். ஓகே, இப்ப ஐக்கியத்துல நம்ம எல்லாரும் இருக்கிறோம். டக்குன்னு வந்து என்ன பண்ணிடுறோம்னா, ஒரு சகோதரனோ சகோதரியை பார்க்கும் பொழுது இவங்க செய்யறது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜட்மெண்டலுக்குள்ள நம்ம போயிடும். இவங்க சரியில்லைன்ற மாதிரி ஒரு ஜட்மெண்டலுக்குள்ள நம்ம போயிடும். அது கர்த்தருக்கு விருப்பம் அல்ல. எல்லாத்துக்கும் ஒரு டைம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இப்ப நீங்களும் நானும் வந்து ஒரே நாள்ல மனம் மாறி ஒரே நாள்ல பரிசுத்தம் அடைஞ்சு இந்த லெவலுக்கு வந்து இல்லை. நம்ம எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து கர்த்தர் வந்து பரிசுத்தம் வந்து வழியெடுத்து கொண்டு கொண்டிருக்கிறார். அதனால வந்து முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து, என்னை நானே வந்து சோதித்து பார்க்கணும். நான் எந்த நிலைமையில இருக்கிறேன், நாங்க மற்றவர்களை கம்பேர் பண்ணாம நான் எந்த நிலைமையில் இருக்கேன்ற நம்ம நிதானித்து பார்த்து நம்மளுடைய வழிகளை வந்து பாவங்களை விட்டு திரும்பி வரணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். இது வந்து பர்சனலா நிறைய விஷயங்களை பார்த்தோம். இப்போ பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கணும், ரட்சிப்பு பிரயாசப்படணும், கர்த்தருடைய ஆவியனை பார்த்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத பார்த்தோம். நம்மை நாம நிதானித்து அறிகின்றதை பார்த்தோம். கடைசியா வந்து ரொம்ப முக்கியமானது வந்து சபையில இருக்கிற அந்த ஐக்கியம். நம்ம எல்லாரும் வந்து ஒரே கர்த்தருடைய சரீரத்துல வந்து அவயவங்களா இருக்கிறோம். அப்போ அந்த அவயவங்களா இருக்கிற நீங்களும் நானும் நம்ம வந்து நமக்கு ஒரு பங்கு இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பலப்படுத்திக் கொள்ற அந்த பங்கு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. நம்ம எல்லாரும் வந்து பான் பிரீச்சர்ஸ் கிடையாது, நம்ம எல்லாரும் போதர்கள் கிடையாது, நம்ம எல்லாரும் வந்து அதிக பெரிய பெரிய வரங்களை உடையவர்கள் இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்லாரு, பைத்தியமானவர்கள் தான் வந்து உலகத்துல நான் தேர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லாரு. இப்ப நம்ம எல்லாரும் பைத்தியமானவர்கள் தான். நமக்கு எல்லாம் யாருக்கும் எதுவுமே தெரியாது. நம்மை தேர்ந்தெடுத்து தான் கர்த்தர் வந்து அநேக அற்புதங்களையும் காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த இயேசுவ சரீரத்துல இருந்து அவயவங்களா இருக்கிற நீங்களும் நானும் வந்து சேர்ந்து இணைந்து வேலை செய்யணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ ஒருவேளை நான் ஏதாவது தவறு செய்தேன்னா நீங்க எனக்கு சொல்லணும், நீங்க தவறு செஞ்சீங்கன்னா இப்போ நாங்க உங்களுக்கு புத்தி சொல்லணும். இந்த மாதிரி ஒருவரை பலப்படுத்தி கொண்டு நம்ம அந்த கர்த்தரோட சரீரத்துல வந்து வளர்ந்தேறி வரணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்பதான் நம்ம வந்து சபையாய் சேர்ந்து நம்ம அவரை தரிசிக்க முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ அந்த சபை கூடுதலை வந்து நம்ம எல்லாரும் சரியா செய்யறோமா
அப்படின்ற நிதானித்து பார்ப்போம். ஏன்னா வசனங்களை கேட்கிறோம், 8 மணி காலில் கேட்கிறோம், அப்போ வந்து நம்ம தனிப்பட்ட வசனங்களை வாசிக்கிறோம். ஆனா ரொம்ப முக்கியமான சபை கூடுதல் நம்ம செய்யணும் என்றது ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப எதுக்காக செய்யணும்னா, எபிரேயர்ல இந்த 10ஆம் அதிகாரத்துல 24, 25 வசனங்கள் சொல்லுது, அன்பிற்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி நாம் ஒருவரை ஒருவர் கவனிக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அதே போல ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லணும்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நம்ம சபையாய் கூடி வரணும், ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லணும், ஒருவரை தாங்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிற தேவனா இருக்கிறார். அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேன், ரட்சிப்பின் பாதையில நான் இல்லாம ஏதாவது தவறு செய்திருக்கிறேன்னா, சகோதரனே இந்த வசனத்தின்படி நீங்க விட்டு விலகி இருக்கிறீங்க, நீங்க மனம் மாறி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லணும். சொல்லும் போது அதை நான் தாழ்மையோட கேட்டுக்கிட்டு நான் மனம் மாறி வரணும். அதுக்குதான் சபை கூடுதல் கர்த்தர் உண்டு பண்ணிருக்கானதை நம்ம பார்க்கிறோம் இந்த இடத்துல. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் வசனம் 11 வாசிப்போமே. 1 Thessalonians 5:11. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஆமென். இப்போ உங்களுக்கு எனக்கு அந்த கடமை இருக்குது. நம்ம யாரும் விழுந்து போயிடக்கூடாது. நான் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்கள் நானும் கிளம்பி போகிறோம், புறப்பட்டு போய் அநேக ஆத்துமாக்களுக்கு சத்திய சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். ஆனா 100 பேருக்கு அறிவிச்சா ஒருத்தர் கேட்கிறாங்க, ஒருத்தர் கேட்டு மனம் மாறி வராங்க. இப்படிதான் இருக்குது. ஏன்னா ரொம்ப கடினமான உபதேசமா இருக்குது, எல்லாரும் விலகி போகிறாங்கன்றத பார்க்கிறோம். இப்ப பார்க்கிறப்ப நம்ம ஐக்கியத்துல ஒரே தேவனை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் இயேசுவின் நாமத்துல புரிஞ்சுக்கிட்டு சபையை விட்டு தசமபாகம் இல்லைன்ற தெரிஞ்சுட்டு இது எல்லாத்தையும் விட்டு ஒதுக்கிட்டு ஆத்துமாக்களாய் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்திக்கிட்டு ஒருவரை குறை சொல்லிக்கிட்டு நம்ம பிரிந்து போகாம ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, எல்லாரும் பலவீனம் உள்ளவர்கள் தான், நம்ம எல்லாரும் பலவீனம் உள்ளவர்கள் தான், நம்ம எல்லாரும் அதை தாண்டி வரணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அந்த டைம் ஃப்ரேம்ல நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும் தான் ஆண்டவர் விரும்புகிறார் நம்ம பார்க்கிறோம். சோ இவ்வளவு நேரமா நம்ம இன்னைக்கு பார்த்தது நம்ம எல்லாரும் ரட்சிப்பின் பாதையில நடந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படும் சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு முதல்ல கர்த்தர் மேல நமக்கு அதிகமான பயம் தேவை. அவருடைய வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்திருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். நம்ம எல்லாரும் நம்மை நாமே நிதானித்து அறியணும். ஏன்னா கர்த்தருடைய ஆவி என்னுடைய கூட இருக்கிறது. நம்ம எல்லாரும் நிதானித்து அறிந்து நம்முடைய ஆத்மாக்களை சீர்படுத்திக்கிட்டு, அது மட்டும் இல்லாம கர்த்தர் வரும் பொழுது அவரை தரிசிப்பதற்கு சபையாய் சேர்ந்து ஒருவரை ஒருவர் பலப்படுத்தி கொண்டு அவரை தரிசிப்பதற்கு நம்ம தயாராகும். பிரைஸ் லார்ட் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இந்த இறுதி ஜெபத்தை சகோதரர்கள் யாராவது ஒருத்தர் நீங்க ஏறெடுக்கலாம். ஃபைனல் பேரை நீங்க யாராவது ஒருத்தர் பண்ணுங்க. பண்ணுங்க சிஸ்டர். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் கர்த்தாவே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற என் தேவாட்டுக்குட்டியே உமக்கு நன்றி ஏசப்பா ராஜா. ஆமாங்க ஏசப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பிரதரை மறைச்சு இவ்வளவு நேரம் கர்த்தாவே எங்களோட நீங்க பேசுனதுக்காம நன்றி கர்த்தாவே. ஆம் ராஜா அப்பா தேவனே, ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே எங்களை பொன்னை போல விளங்கும்படியா கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் ராஜா வசனத்தை கொண்டு கர்த்தாவே எங்களோட ராஜா நீங்க பேசுகிற தேவனே. ஆம் ராஜா அப்பா தேவனே, உமக்கு கூட கூடி நன்றி அப்பா. இன்று கர்த்தாவே பிரதரை மறைச்சு கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே அப்பா, காஃபர் இருந்தாலும் கோல்டு இருந்தாலும் ராஜா எல்லாத்தையும் எடுத்து போட்டாதே கர்த்தாவே, இருக்கிறதே தெரியாதபடிக்கு கர்த்தாவே லாஸ்ட் மினிட் வரைக்கும் கர்த்தாவே ராஜா பிரதர்ஸை மறைச்சு அப்பா பிரதர் கர்த்தாவே டேனியல் பிரதர் மறைச்சு கர்த்தாவே எங்களோட கர்த்தாவே நீங்க பேசுனதுக்காக கொடா கொடி நன்றி அப்பா. ஆம் ராஜா அப்பா தேவனே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்களை எல்லா உள்ளத்தையும் கர்த்தாவே நீர் ஆராய்ந்து பார்த்ததுக்காக கொடா கொடி நன்றி அப்பா ராஜா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்க இந்த வசனத்தை கொண்டு கர்த்தாவே எல்லா இடத்துலயும் ஆத்மா ஆதாயப்படுத்த கர்த்தாவே எங்க நாவ கர்த்தாவே திறந்துள்ளும், எங்க கர்த்தாவே சிந்தனையை திறந்துள்ளும் கர்த்தாவே எங்க இருதயத்துல கர்த்தாவே நீங்க எழுதி வைத்ததுக்காக கொடா கொடி நன்றி ஏசுப்பா ராஜா. ஆமா ஏசுப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீங்க தான் கர்த்தாவே பெருக்கணும் அப்பா, நாங்க சிறுக்கணும் ராஜா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் கர்த்தாவே. எங்களுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. பேதைகள் எங்களுக்கு கர்த்தாவே எத்தனையோ சீக்ரெட் கர்த்தாவே எங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கு கர்த்தாவே, அதுக்காக நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, யாருக்குன்னா நாங்க கடனாளியாக இருந்தா அது உமக்கு மாத்திரமே ராஜா. உங்களுடைய அன்புக்கு ஈடு இல்லை, உங்களுடைய இரக்கத்துக்கு ஈடு இல்லை, உங்களுடைய அப்பா தேவனே விலையேற பெற்ற கிருபைக்கு ஈடே இல்லை ராஜா. எங்க மேல வைத்திருக்கிற நம்முடைய கிருபைக்காக உங்க கொடா கொடி நன்றி. வருகை மிக சமீபமாக இருக்கு. இன்னும் எத்தனை பிரதர்ஸ் ராஜா மறைச்சு நீங்க வெளிப்பட வேணும் என்று கர்த்தாவே சித்தம் இருக்கும். அப்படியாக ராஜா நீங்க வெளிப்பட கர்த்தாவே எங்களை முற்றிலுமாக பாதப்படியில தாழ்த்துக்கிறோம் நாங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். நான் என்று கர்த்தாவை சொல்றதுக்கு எந்த தகுதியும் எங்களுக்கு இல்லப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்று கர்த்தாவை எங்களை தகுதிப்படுத்தி வச்சிருக்க தேவனே கொடா கொடி நன்றி அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. டேனியல் பிரதருக்காக ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. எல்லா கோல்டு அந்த காஃப்
எல்லாமே எடுத்து போடுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தினால கர்த்தாவே கொண்டு வருகிற அப்பா தேவனே ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா தேவனே பலவீனத்தை கொண்டு வருகிற எல்லா சாத்தனுடைய சூழ்ச்சிகளும் முறியெடுத்து போடுகிறோம் இயேசுவின் நாமத்தில். திரும்பி வரவே வராது. ஆம்ராஜா இயேசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. விடுதலை கொடுத்த இயேசப்பாக்கு நன்றி அப்பா. ஆம்ராஜா பலவீனத்தை கொண்டு வர்றதுக்கு கர்த்தாவே இயேசப்பா ராஜா பேச முடியாதபடிக்கு அப்பா தேவனே வசனம் கர்த்தாவே ராஜா பகிர்ந்து கொள்ளாதபடிக்கு எந்த கர்த்தாவே ஸ்தோத்திரம் ராஜா அப்பா ஸ்தோத்திரம் சாத்தானுடைய சூழ்ச்சி இருந்தாலும் அப்பா இயேசுப்பா ஸ்தோத்திரம் நீர் விடுதலை கொடுக்க உம்மால முடியும் ராஜா. ரத்த கோட்டைக்குள் மக்களை மறைத்து காத்துக்கொள்ளுங்க. எல்லா விதமான போராடுகிற எல்லா அசுத்தாவிகள் செய்வினாவி போராட்டம் கெட்டதுக்குள்ள இயேசுவின் நாமத்தில் திரும்பி வரவே வர இயேசப்பா விடுதலை கொடுத்த தேவனே கொடா கொடி நன்றி அப்பா ராஜா. குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. ஜாய் சிஸ்டர் மேத்யூ கர்த்தாவை இமானுவேலையும் ஆசீர்வதிங்க ராஜா. இயேசப்பா கர்த்தாவை கொடுத்த குடும்பத்துக்காக கொடா கொடி நன்றி. சாட்சியுள்ள பிள்ளையா கர்த்தாவை நிக்க வைக்க போகிறதுக்காக நன்றி கர்த்தாவை. பிரதர்ஸ் ராஜா அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவை. அப்பா ஊழியத்துக்காக போகும்போது வரும்போது பிரசனம் அப்பா திருச்சி பிரதர்ஸோடு கூட இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா டேனியல் பிரதர் கர்த்தாவை அவ்விதமாக நீர் பயன்படுத்துகிற தேவனே கொடா கொடி நன்றி அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவை. பிரதர்ஸ் ராஜா இன்னும் எடுத்து பயன்படுத்தும். இன்னும் அப்பா தேவனே உங்களுடைய சித்தம் என்னவா இருக்கும் செவிசாய்த்து ராஜா எங்களோட பகிர்ந்து கொள்ள கர்த்தாவே. அப்பா ராஜா அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீ ராஜா அப்பா சீக்கிரமா வரப்போகிற அந்த நாட்களுக்காக கர்த்தாவே மரணாதவை சீக்கிரம் வரும் ராஜா. உமக்காக அப்பா மனவாட்டியாக நாங்கள் காத்திருக்கிறோம் இயேசுவின் நாமத்தால். நீரை காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் ஆசீர்வதிக்கணுமா ரஷ்மி பிரகேசு கிறிஸ்துவின் வேண்டுகிறேன் நல்ல பிதா. ஆமென் ஆமென். Thank you Jesus. Amen. Thank you Jesus. Praise God, bless you, sister.